நம்ம வணக்கம் நண்பர்களே. லிஸ்டின் கலந்து அதாவது எண்ணெய் கலந்து தீவனம் எப்படி வைக்கிறதுன்றது கொஞ்சம் லைட்டாக காமிக்கிறோம். மிச்சம்லாம் வந்து பெரிய வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் டிஜே ஃபார்மிங் தமிழ் சேனலில் போய்ட்டு இப்போ எப்படின்னா 1 கிலோ அடர் தீவனத்துக்கு வந்துட்டு பசுமாட்டுக்கு கொடுக்கும்போது 5 லிட்டருக்கு 1 கிலோ கொடுக்கும்போது நீங்கள் 300 கிராம் அதில் வந்து புண்ணாக்கு செலவை எடுத்துட்டு அதுக்கு பதிலாக 50 ml எண்ணெய் லிஸ்டின் கலந்த எண்ணெய் மட்டும் கொடுக்கணும். அதாவது 700 கிராம் 50 ml இப்படி தான் ரேஷியோ. நீங்கள் 1 கிலோவில் 300 கிராம் குறைச்சிட்டு மிச்சம் கொடுக்கணும். பாருங்கள் என்ன அட்டகாசமாக சாப்பிடுது, வாய் தூக்காமல் அதை அப்படியே வச்சுட்டு பாருங்கள். பெரிய அன்னம் கூட இல்லை, பெரிய தொட்டியும் கிடையாது, வச்சு உட்காந்து கலகணும்னு அவசியம் இல்லை. எப்படி ஒரு அறுதி வந்து அமைதியாக சாப்பிடுதுன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் கால்நடைகள் சாப்பிட வேண்டிய ஒரு முறைகளே தான். இதுதான் வந்து இப்படி தான் வளர்க்கணும் கால்நடைகளை. அப்போ தான் போது ஆரோக்கியம் இருக்கும். கழு தண்ணியெல்லாம் கொடுத்து மாடுகளை வளர்க்கக்கூடாது. பாருங்கள், வாயை தூக்காமல் சின்ன சின்ன உருண்டையாக தண்ணி இப்போ உள்ளத்தள்ளது. நண்பர், இது மேலதிக வீடியோகளுக்கு நம்ம டிஜே ஃபார்மிங் தமிழ் சேனல் கொடுத்துருவோம். எப்படி வாய் தூக்காமல் சாப்பிட்டு பாருங்கள். லிஸ்டின் கலந்த சாப்பாடு தீவனங்களுக்கு எப்படி கொடுக்குறது நான் ஒரு